இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து சோயா பிரியாணி. இதுக்கு வந்து பாத்திரத்தில் 250 ml எண்ணெய் ஊற்றிக்குங்க. 10 to 12 கிராம்பு பட்டை சேர்த்துக்குங்க. 5 to 6 ஏலக்காய் சேர்த்துக்குங்க. அஞ்சு to 6 வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் இது மாதிரி மெலிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஆனியன் வந்து வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். பூண்டு வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சி சேர்த்துருக்கேன். நான் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினோடனே 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 1 கிலோ அரிசிக்கு 1 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அதிகமாக சேர்த்துக்கலாம். 1 கைப்பிடி புதினா, 1 கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து 100 ml தயிர் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அஞ்சு to 6 தக்காளி சேர்த்துக்குங்க, மீடியம் சைஸு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கினவுடனே சோயாவை வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து இது கூட சேர்த்துக்கிறேன். சோயா வந்து ஒரு 250 கிராம்ஸ் இருக்கும். நல்லா வதங்கி வந்தால் நல்லா இந்த சைடெல்லாம் எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். இந்த கிளாஸில் வந்து நான் 5 கிளாஸ் அரிசி எடுத்துருக்கேன். அப்படியே டபுள் பண்ணிங்கன்னா 10 கிளாஸ் ஊற்றணும். நான் 2 கிளாஸ் கம்மி பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றுறேன். நல்லா அந்த தண்ணியும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்தோடனே அரிசி போடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வந்து நல்லா அரிசி போட்ட உடனே நல்லா கொதிக்க வச்சுக்கணும். நம்ம நல்லா ஹை ஃப்ளேமை கொதிச்சிச்சின்னா சாதம் வந்து இந்த அளவுக்கு வந்துடும். நல்லா தண்ணி சுண்டி வரும். அப்போ வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம தோசைக்கரண்டி பின்னாடி பக்கத்தில் வந்து நம்ம கிளறி விடணும். இது மாதிரி கிளறும் போது நம்மளுக்கு வந்து அரிசி வந்து உடையாமல் வரும். மசாலா வந்து எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகும். நம்ம கொஞ்சம் பாலில் வந்து ஃபுட் கலர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தம் போடலாம். தட்டை மூடிட்டு ஒரு வெயிட்டை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க.
நான் பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வைக்கிறேன். ஒரு 20 மினிட்ஸ் தம்மில் விடுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம் நல்லா வெந்திருக்கு, குச்சி குச்சாகவும் இருக்குது. நான் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விடுறேன். இப்போ பாருங்கள், சோயா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்ம இன்னொரு மெத்தடில் சாதம் வெடித்து சேர்க்கும் போது இன்னும் உதிரி உதிரியாக வரும். அந்த மெத்தடை நான் அப்கமிங் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். இதோட குவான்டிட்டி எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.